எம்மியான ஈவினிங் டைம் சொஜி ஸ்நாக் பண்ணுறதுக்கு 3/4 கப் ரவை, ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, துருவின ஒரு கேரட், கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு பெப்பர், சீரகத்தூள், கரம் மசாலா எல்லாம் 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3/4 கப் ரவைக்கு 1/2 கப் ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா பனியாரக்கல்லில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த சொஜி மிக்ஸை சேர்த்து நல்லா மூடி போட்டு வேக வச்சு திருப்பி விட்டு மறுபடியும் மூடி போட்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த சொஜிஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் போட்டு பொரிஞ்சதும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 தக்காளி, 4 பல்லு பூண்டு அரைச்ச பேஸ்ட்டு, கொஞ்சமாக ஜிஞ்சர் கிரேட்டட், டொமேட்டோ சாஸ் கொஞ்சமாக பெப்பர், தேவையான சால்ட் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சொஜிஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சுவையான ஈவினிங் டைம் சொஜி ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக அந்த ஸ்நாக்கை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே எம்மியாக இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.